வணக்கம் ஆல் ஆஃப் யூ. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம், ஸ்கூல் எஜுகேஷன் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா, ஸ்கூல் எஜுகேஷன் நல்லா இல்லையானா அப்படி இல்லைங்க. ஸ்கூல் எஜுகேஷன் யூனிஃபார்மாக இல்லை. நாம் ஏன் ஸ்கூலுக்கு போகிறோம், படித்து முடித்தோன்னா வேலைக்கு போவோம். ஸ்கூலில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் சொல்லித்தராங்க, அதெல்லாம் ரைட்டு தான். பட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணும். நாம் ஸ்கூல் எஜுகேஷன் முடிச்சுட்டா காலேஜில் சேரணும்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். அதே மாதிரி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஜாபில் சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும். இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷன் வரும்போது கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், பிரைவேட் ஸ்கூல், ஸ்டேட் போர்டு, மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்இ, இன்டர்நேஷனல் சிலபஸ், இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம், அப்புறம் அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் மீடியம், இப்படி டைப்பாக இருக்கு. இப்போ உங்ககிட்ட ஒரு கொஸ்டின், நம்ம நாட்டில் நடத்தப்படுற என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இதெல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா எந்த எஜுகேஷன் சிஸ்டம் பெஸ்ட் அப்படின்னு கேள்வி கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? எல்லா சிஸ்டமும் ஓகே தான், ஒவ்வொரு சிஸ்டத்தில் சில விஷயங்கள் எக்ஸ்ட்ராவாக இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க, பட் எல்லா சிஸ்டமும் ஓகே தான் அப்படி சொல்லுவீங்களா? இல்லை சிபிஎஸ்சி தான் பெஸ்ட்டு, இன்டர்நேஷ்னல் சிலபஸ் தான் பெஸ்ட்டு அப்படி சொல்லுவீங்களா? அப்படி தான் சொல்லுவீங்க அப்படின்னா அந்த சிஸ்டம் எல்லாத்துக்கும் கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கல. அப்போ அது சரியா தப்பா அப்படின்னா கண்டிப்பாக தப்பு தான். அப்போ இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டில் கவர்மெண்ட் இஸ் தி பவர்ஃபுல் ரெகுலேட்டரி பாடி. அப்போ ஸ்கூல்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், பிரைவேட் ஸ்கூல், இப்படி வகை வகையாக இருக்கும்போது அட்மினிஸ்ட்ரேஷன் வரும்போது எல்லா ஸ்கூலும் யூனிஃபார்மாக செயல்படும் அல்லது ஒரு மினிமம் ஸ்டாண்டர்டுக்காவது செயல்படும் அப்படின்னா கண்டிப்பாக அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஸ்கூல் தே வில் பி வெரி சின்சியர் டு எஜுகேஷன் சிஸ்டம். ஒரு ஸ்கூல் கடமைக்கு நடத்துவாங்க, ஒரு ஸ்கூல் பணம் தான் குறிக்கோளா இருப்பாங்க. எது எப்படி இருந்தாலும் பாதிக்கப்பட போறது யார்? பிரச்சனைன்னு வரும்போது, அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லைன்னு வரும்போது பாதிக்கப்பட போகிறது ஸ்டூடெண்ட்ஸ் தான் அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூல் எஜுகேஷன் முடிச்சுட்டு எங்கே வரப்போகிறாங்க? சொசைட்டிக்குள்ளே தான் வரப்போகிறாங்க. அப்போ பாதிக்கப்பட போகிறது எது? நாடு தான். அப்போ நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா ஸ்கூல் எஜுகேஷன் யூனிஃபார்மாக, அதாவது ஸ்கூல் எஜுகேஷன் ஒரு பர்டிகுலர் ஸ்டாண்டர்டுக்கு மேலே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கவர்மெண்ட் என்ன செய்யணும், கவர்மெண்ட்டோட சப்போர்ட் எப்படி இருக்கணும்? கவர்மெண்ட் ஏற்கனவே ஸ்கூல் எஜுகேஷனுக்கு ஏகப்பட்ட சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஏகப்பட்ட ஃபண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் எஜுகேஷன் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதனால் கவர்மெண்ட்டை குறை சொல்லி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே ஏகப்பட்ட சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் அது மட்டும் இல்லாமல், ஏன்னா நானும் ஸ்கூல் எஜுகேஷன் முடிச்சிருக்கிறதுனால என்னுடைய ஃபீட்பேக்கை சொல்கிறேன். கவர்மெண்ட் இது போக இன்னும் என்னென்ன சப்போர்ட் கொடுத்தாங்க அப்படின்னா எஜுகேஷன் சிஸ்டத்தோட ஸ்டாண்டர்ட் அதிகமாகும் அப்படின்னு நான் என்னுடைய ஃபீட்பேக்கை சொல்கிறேன். சரியா வருதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுட்டு சொல்லுங்கள். இஃப் கவர்மெண்ட் ப்ரிப்பேர்ஸ் அண்ட் பப்ளிஷஸ் ஆல் ஸ்டாண்டர்ட் ஆல் சப்ஜெக்ட் ஸ்கூல் புக்ஸ் இன் ஆல் இந்தியன் லாங்குவேஜஸ், ஏற்கனவே அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்கூலுக்கான எல்லா புக்கையும் அவங்க தர்றாங்க. பட் ரொம்ப முக்கியமாக, அதாவது ஸ்கூல் எஜுகேஷன், காலேஜ் எஜுகேஷன் எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் தான் புக்கை ப்ரிப்பேர் பண்ணி பப்ளிஷ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் தே ஷுட் கிவ் அஷூரன்ஸ் தட் ஃபார் ஆல் த என்ட்ரன்ஸ் அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், நம்ம நாட்டில் நடத்தப்படக்கூடிய எல்லா என்ட்ரன்ஸ் அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுக்கு கொஸ்டின்ஸ் அந்த புக்கிலேருந்து தான் வரணும் அப்படிங்கிற அஷூரன்ஸை கொடுக்கணும். ஏன்னா அப்புறம் அந்த புக் எதுக்கு? கவர்மெண்ட் தான் ஸ்கூல் எஜுகேஷனுக்கும் காலேஜ் எஜுகேஷனுக்கும் புக்ஸை ப்ரிப்பேர் பண்ணணும். காலேஜஸ்லையோ யூனிவர்சிட்டிஸ்லையோ வேணால் அவங்க 2 புக்கை சேர்த்து ஒரு சப்ஜெக்டாக வச்சுக்கிட்டோம், அல்லது 6 புக்கை சேர்த்து வேணாலும் ஒரு சப்ஜெக்டாக வச்சுக்கிட்டோம். பட் கவர்மெண்ட் தான் புக்கை ப்ரிப்பேர் பண்ணி பப்ளிஷ் பண்ணணும். அந்த புக்ஸ்லேருந்து தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸுக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுக்கும் கொஸ்டின் கேட்கப்படணும். அந்த அஷூரன்ஸை கொடுக்கணும். புக்கை ப்ரிப்பேர் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறது மட்டும் போதாது, எல்லா எக்ஸாமுக்கும் அதுலேருந்து தான் கொஸ்டின்ஸ் எடுக்கணுங்கிற அஷூரன்ஸை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் எஜுகேஷனில் ஸ்கூல் டைம் டேபிள், ஸ்கூலோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ், ஸ்கூலோட அகடமிக் ஆக்டிவிட்டீஸ், கோ கரிக்குலர் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இதிலெல்லாம் பூராக பெர்ஃபார்ம் பண்ணுற ஸ்கூலுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா ஸ்கூல்ஸ்னு வரும்போது சிட்டியில் ஸ்கூல்ஸ் இருக்குது, வில்லேஜஸில் ஸ்கூல்ஸ் இருக்குது. இப்போ சிட்டியில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபாரின் லாங்குவேஜை கூட அவங்க எடுக்கலாம். ஒரு ஜெர்மன் சொல்லி கொடுக்கலாம், ஸ்பானிஷ் சொல்லி கொடுக்கலாம், இட்டாலியன் சொல்லி கொடுக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபாரின் லாங்குவேஜை எடுக்கலாம். பட் அதையே ஒரு வில்லேஜில் இருக்க ஒரு ஸ்கூலால் செய்ய முடியும்னு சொல்ல முடியாது. ஏன்னா சிட்டியில் பாப்புலேஷன் எப்போதும் அதிகமாக இருக்கும், அங்கே வெவ்வேறு நாட்டிலேருந்து கூட தங்கியிருப்பாங்க.
அவங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால சிட்டி ஸ்கூல் வேற மாதிரி நடக்கும், வில்லேஜ் ஸ்கூல் வேற மாதிரி நடக்கும். பட் ஒரு ஸ்டாண்டர்டை செட் பண்ணணும் அப்படின்னா வில்லேஜ் ஸ்கூலும் சிட்டி ஸ்கூல் லெவலுக்கு இருக்கணும். அப்படின்னா அதுக்கு கவர்மெண்ட் என்ன செய்யணும், அந்த ஸ்கூல் டைம் டேபிளை காமனாக கிரியேட் பண்ணி காமனாக நடத்துறதுக்கான சப்போர்ட், டெய்லி ஆக்டிவிட்டீஸை காமனாக கிரியேட் பண்ணி அதை நடத்துறதுக்கான சப்போர்ட், அகடமிக் ஆக்டிவிட்டீஸ், கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், இதெல்லாம் வந்து பூரா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஸ்கூல் அல்லது வசதி இல்லாத ஸ்கூலுக்கு கவர்மெண்ட் ஆக்டிவிட்டீஸில் சப்போர்ட் பண்ணணும். ஏற்கனவே அவங்க ஃபண்டிங் சப்போர்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு கெஸ்ட் ஸ்பீக்கர் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா சிட்டி ஸ்கூல்லையோ அல்லது ஒரு பணக்கார ஸ்கூல்லையோ அவங்க அரேஞ்ச் பண்ணிக்குவாங்க. பட் அதுவே ஒரு நார்மல் ஸ்கூல், நார்மல் ஃபண்ட் இருக்க ஒரு ஸ்கூல் அல்லது ஏழை ஸ்கூல்னு வச்சுக்கங்க, அவங்களால அது முடியாது. அப்படிங்கும்போது யூனிஃபார்மாக அதை கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்கணும் எல்லா ஸ்கூலும். அது எப்படி அப்படின்னா நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீங்கள் கேட்டுட்டு அப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ஸ்கூல் டைம் டேபிள், ஸ்கூல் எஜுகேஷனில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஸ்கூல் டைம் டேபிள். ஸ்கூல் டைம் டேபிள் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா எல்லாருமே ஆல்மோஸ்ட் இப்போ நம்மளோட நாட்டில் எல்லாருமே கிட்டத்தட்ட எஜுகேஷன் அப்படின்னு ஒன்று போய் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். ஸ்கூல் எஜுகேஷன் எப்படி இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வகையில் ஸ்கூல் டைம் டேபிள் எப்படி இருக்கணும் அப்படின்னா 1 சப்ஜெக்ட் ஃபார் 1 டே அண்ட் லாஸ்ட் 1 hour ஃபிசிக்கல் எஜுகேஷன். ஏன் இப்போ இருக்க டைம் டேபிளுக்கு இதுக்கு அப்படி என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, ஸ்கூல் எஜுகேஷன்னா என்ன, when children of same age group sit and study inside the classroom, அதுதான் வந்து ஸ்கூல் எஜுகேஷன். ஒரே ஏஜ் குரூப்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்னா ஒரு இடத்துல உட்கார்ந்து படிக்கிறது தான் ஸ்கூல் எஜுகேஷன். ஸ்கூல் எஜுகேஷன் அல்லது எஜுகேஷன் வரும்போது ஸ்டூடெண்ட், டீச்சர், பேரண்ட், இவங்க 3 பேர் இருப்பாங்க. இதில் டீச்சருங்கிறவங்க எவ்வளோ டேலண்டாக வேணாலும் இருக்கலாம் அல்லது சுமாரான டேலண்டாக கூட இருக்கலாம். பேரண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் பயங்கர டேலண்டாக ரிச்சாக இருக்கலாம் அல்லது டேலண்ட் இல்லாமல் புவராக இருக்கலாம். அவங்க வந்து சில்ட்ரன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணாமல் போகலாம். ஸோ டீச்சரோ பேரண்ட்டோ அவங்க வந்து சப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். பட் இது வந்து ஹெல்த்தி எஜுகேஷனோட முக்கியமான பார்ட்டு கிடையாது. இது தேவைதான், நல்ல டீச்சர் நல்ல பேரண்ட் தேவைதான். பட் எஜுகேஷனில் ரொம்ப முக்கியமான பார்ட் என்ன அப்படின்னா, ஒரே ஏஜ் குரூப்பில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றா உட்காந்துருக்காங்க, அங்கே டீச்சர் வந்து பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு டீச்சர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்கு அந்த ஸ்டூடெண்ட் ஆன்சர் பண்ணுறாங்க. உடனே அந்த டீச்சர் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கைத்தட்ட சொல்கிறாங்க, வெரி குட் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இது மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் மனசில் என்ன ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணும், அந்த ஆன்சர் பண்ண ஸ்டூடெண்ட்டோட மனசில் என்ன ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணும். அந்த எண்ணம், அந்த ஒரு ஃபீல் அல்லது அந்த ஒரு ஆசை, நம்மளையும் டீச்சர் கேட்கணும், நம்மளும் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மோட்டிவேஷன் எங்கே கிடைக்கும்? ஸ்கூலில் மட்டும்தான் கிடைக்கும். டீச்சர் ஒரு கிளாஸ் ஒர்க் கொடுக்குறாங்க, ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் நடத்திட்டு அப்புறம் ஒரு கிளாஸ் ஒர்க் கொடுக்குறாங்க. ஒரு கிளாஸ்ல 30 பேர் இருக்காங்க. ஒரு 20 பேர் பக்கம் அவங்க என்ன ஒர்க் சொன்னாங்களோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு 10 பேருக்கு என்ன நடந்ததுன்னே ஒன்றும் புரியல. பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நம்மள மாதிரி தான் இருக்காங்க, நம்ம சைஸில் தான் இருக்காங்க, டீச்சர் என்னமோ சொன்னாங்க, இவங்க எல்லாம் செய்கிறாங்க, நாம ஏன் செய்யாமல் உட்காந்துருக்கோம்? ஸோ நம்ம இப்போ பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்போம், இல்லை டீச்சர்கிட்ட கேட்போம் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர், அந்த ஆசை எப்போ வந்து உருவாகும்? when childrens ஆஃப் சேம் ஏஜ் குரூப், ஒரே சைஸு ஒரே வயசு அந்த மாதிரி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றா உட்காந்து படிக்கும்போது, அப்போ ஒரு ஜாபை கொடுக்கும்போது அந்த ஜாபை நிறைய பேர் செய்கிறாங்க, கொஞ்சம் பேர் செய்யலை அப்படின்னா அந்த கொஞ்சம் பேருக்கு ஒரு ப்ரெஷர் வந்து எப்போ உருவாகும் அப்படின்னா, எல்லாம் ஒரே ஏஜ் குரூப்பில் இருக்கவங்க ஒன்றா உட்காந்து படிக்கும்போது தான் அந்த எண்ணம் உருவாகும். நீங்கள் டியூஷன் சென்டரில் போய் படிக்கலாம், ஒரு ப்ரைவேட் டீச்சர்கிட்ட போய் படிக்கலாம், அவங்க பயங்கர டேலண்டாக இருக்கலாம். அல்லது உங்கள் வீட்டிலே உங்கள் பேரண்ட்டும் சொல்லி கொடுக்கலாம், உங்கள் பேரண்ட்டும் பயங்கர டேலண்டாக இருக்கலாம். பட் ப்ராப்ளம் என்னன்னா, இப்போ ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க ஒரு ப்ரைவேட் டீச்சர் அல்லது உங்கள் பேரண்ட் ஒரு சப்ஜெக்டை எடுக்கிறாங்க, ஏதோ ஒரு ஒர்க்கு கொடுக்குறாங்க, உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது அவங்க வந்து ரொம்ப கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்படின்னாலும் அந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு ப்ரெஷர் அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண வைக்கலாம். பட் உங்களுக்கு ஒரு காம்படிட்டிவ் நேச்சரை, ஒரு போட்டி போடணுங்கிற எண்ணத்தை அந்த இடத்துல உருவாக்காது. ஏன் உருவாக்காது அப்படின்னா, a student sees teacher or parent as a different person, different big and powerful person, but not as his classmate. சக மாணவரை டீச்சரையோ பேரண்ட்டையோ பார்க்க முடியாது. டீச்சரோட வேலை சொல்லி தர்றது, பேரண்டோட வேலை சப்போர்ட் பண்ணுறது. பட் போட்டி எண்ணம், ஆசை,
நம்ம வந்து டீச்சர்கிட்ட பாராட்டு வாங்கணும், நம்ம வந்து பரிசு வாங்கணும், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம ஆன்சர் பண்ணுறதை பார்த்து கை தட்டணும் அப்படிங்கிற எண்ணம் எப்போ உருவாகும் அப்படின்னா அதே ஏஜ் குரூப் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அவர் பக்கத்தில் இருக்கணும். அப்போ தான் அந்த எண்ணம் உருவாகும். ப்ரைவேட் டீச்சரோ பேரண்ட்டோ சப்ஜெக்டை வந்து சிறப்பாக சொல்லி கொடுக்கலாம், ஆனால் அது ஸ்டூடெண்ட்டுக்கு போய் சேரணும், அவர் வந்து ஆசையாக படிக்கணும் அப்படின்னா அவங்களோட ஏஜ் குரூப்பில் ஒன்றா உட்காந்து கிளாஸில் படிக்கணும். கிளாஸ்லேயே எல்லா ஆக்டிவிட்டீஸையும் பெர்ஃபார்ம் பண்ணணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கங்க, நீங்கள் ஸ்கூல் எஜுகேஷன்லாம் முடிச்சுட்டு காலேஜில் போய் சேர்ந்துட்டீங்க. ஸ்கூல்லையே நீங்கள் நல்லா கிரிக்கெட் விளையாடுவீங்க, உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், ஒரு சுமாராக தான் விளையாடுவார், 2 பேரும் ஒரே காலேஜில் படிக்கிறீங்க. இப்போ உங்கள் காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன், அன்னைக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டர் உங்கள் காலேஜுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்கார். வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அவர் அப்படி ஜாலியாக கிரவுண்டுக்கு வராரு. நீங்களும் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சுன்னு அப்படி கிரவுண்டுக்கு விளையாடலான்னு போகிறீங்க. அப்போ அவர் வந்து நானும் விளையாடுறேன், கிரிக்கெட் விளையாடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் தான் உங்கள் காலேஜிலே ஒரு முக்கியமான பிளேயர், நீங்கள் தான் உங்கள் காலேஜோட கிரிக்கெட் டீம் கேப்டன்னு வச்சுக்கிங்க. நீங்கள் உடனே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஃபீல்டிங்லாம் செட் பண்ணி உங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்டை கூப்பிட்டு அவர் ஒரு பக்கம் ரன்னராக நிற்க வச்சு அந்த பக்கம் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டரை பேட்ஸ்மேனாக நிற்க வச்சு நீங்கள் வந்து பால் போடலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. நீங்கள் மொத்தம் 10 பால் போட போகிறீங்க. இதுதான் வந்து பிளான். அப்படி ஒவ்வொரு பாலாக போடும்போது ஆளுக்கு ஒவ்வொரு ரன்னாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்டும் அடிக்கிறாரு, அந்த இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டரும் அடிக்கிறாரு. இப்போ நீங்கள் ஆளுக்கு 4 பால் போட்டிங்க. 2 பேருமே 10 ரன் அடிச்சிருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்டும் 10 ரன் அடிச்சிருக்காரு, அந்த இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டரும் 10 ரன் அடிச்சிருக்காரு. என்னதான் விளையாட்டான ஒரு மேட்சாக இருந்தாலும் இப்போ நீங்கள் அடுத்த பால் போடும்போது யாருக்காக நீங்கள் பயங்கரமாக பிளான் பண்ணுவீங்க? அந்த இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டருக்காகவா, அல்லது உங்கள் ஃப்ரெண்டுக்காகவா, அல்லது யார் வந்து உங்கள் பாலை அடிக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க? யார் அடித்தா நீங்கள் பெருசாக ஒரி பண்ணிக்க மாட்டீங்க. இப்போ அடுத்த பால் நீங்கள் பால் போடுறீங்க, உங்கள் ஃப்ரெண்டு எப்போதும் சுமாராக தான் விளையாடுவார், அவரு 6 அடிக்கிறார், அது உங்களுக்கு ரொம்ப ஃபீலிங் ஏற்படுத்துமா? அல்லது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டர் அவரு 6 அடிக்கிறார், அது உங்களுக்கு பெரிய ஃபீலிங் ஏற்படுத்துமா? யார் வந்து 6 அடிக்கும்போது அவர் பெரிய பேட்ஸ்மேனுப்பா, நான் போட்டேன், அவர் வந்து 6 அடிச்சிட்டாரு அப்படின்னு ஈஸியாக உங்களால் எப்போ எடுத்துக்க முடியும்? நீங்கள் காம்படிட் பண்ணும்போது உங்கள் மாதிரி உங்கள் ஏஜ் குரூப் அல்லது உங்கள் கூடயே இருந்த ஃப்ரெண்ட் அவரு கூட காம்படிட் பண்ணும்போது உங்களுக்கு காம்படிட்டிவ்னஸ் அந்த எண்ணம் அதிகமாக இருக்குமா? அல்லது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டர் அவர் வந்து ஆடும்போது ஒரு வேளை வந்து அவர் அவுட் ஆகிட்டார் உங்கள் பால்லன்னா உங்களுக்கு ஹாப்பி, பட் அதே நேரத்தில் அவர் 6 அடித்தாலோ உங்களுக்கு பெரிய ப்ரெஷர் இருக்காது. யாராவது உங்களை வந்து கிண்டல் பண்ணாலும் அவர் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டர்ப்பா, வேணா நீ வந்து பால் போட்டு பாரு அப்படின்னு கூட நீங்கள் சொல்லி சமாளிச்சிக்கலாம். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸ்கூல் எஜுகேஷன் அப்படின்னு வரும்போது படிக்கணுங்கிற ஆசை, போட்டி போடணுங்கிற ஆசை, பாராட்டு வாங்கணுங்கிற ஆசை, பரிசு வாங்கணுங்கிற ஆசை, இதெல்லாம் எப்போ வரும்? ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் சேம் ஏஜ் குரூப் அவங்கெல்லாம் ஒன்றா உட்காந்து டீச்சரோட சூப்பர்விஷனில் பேரண்ட்டோட சப்போர்ட்டில் படிக்கும்போது தான் ஏற்படும். இப்போ ஸ்கூல்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்கோ, டீச்சர் பாடம் நடத்துவாங்க, நாமெல்லாம் கவனிப்போம். டீச்சர் கிளாஸ் ஒர்க்கோ அல்லது ஹோம் ஒர்க்கோ கொடுப்பாங்க, கிளாஸ் டெஸ்ட்டோ அல்லது ஹோம் டெஸ்ட்டோ கொடுப்பாங்க, கிளாஸ் ப்ராஜெக்டோ அல்லது ஹோம் ப்ராஜெக்டோ கொடுப்பாங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லா அகடமிக் ஆக்டிவிட்டீஸையும் ஸ்கூலில் தான் முடிக்கணும், அது டீச்சரோட சூப்பர்விஷனில். டீச்சர் கிளாஸ் ரூமில் இருக்கணும். காலையில் ஒரு அவர் வந்து ஒரு வீடியோ டுட்டோரியல், இன்றைக்கி என்ன சப்ஜெக்ட் எடுக்க போகிறாங்களோ அந்த சப்ஜெக்ட் சம்மந்தமாக கொஞ்சம் நேரம் வீடியோ ஓடணும், 1 ஹவரோ 1/2 ஹவரோ. அப்புறம் ஒரு பிரேக். அப்புறம் அதே சப்ஜெக்டை போர்டு யூஸ் பண்ணி டீச்சர் நடத்தணும். அப்புறம் ஒரு பிரேக். அப்புறம் அதே சப்ஜெக்டில் ஒரு கிளாஸ் ஒர்க் கொடுக்கணும், எல்லாமே பார்த்து தான் எழுதணும். அப்புறம் அதே சப்ஜெக்டில் ஒரு டெஸ்ட் வைக்கணும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எஜுகேஷன் பீரியட் கொடுக்கணும். இப்படி ஒரு சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்ட்டுக்கு தேவையான அனிமேஷன், வீடியோஸ், ஏன்னா இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இதெல்லாம் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டீச்சர் அவங்க நடத்தி அதுக்கப்புறம் கிளாஸ் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி அதுக்கப்புறம் டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா அந்த சப்ஜெக்டை மனசில் நிற்குமா? அல்லது இன்றைக்கி வந்து காலையில் இங்கிலீஷு, தமிழ், மேக்ஸு, ஃபிசிக்ஸ், நாளைக்கு வந்து தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, ஃபிசிக்ஸ், அடுத்த நாள் ஃபிசிக்ஸு, மேக்ஸு, ஜாகிரபி, இங்கிலீஷ், இப்படி டைம் டேபிளை எடுத்துகிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் டெஸ்ட்டு, டெய்லி வந்து ஹோம் ஒர்க்கு, இப்படி கொடுத்தா நல்லா இருக்குமா? அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் எடுக்கணும். அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடான ஆக்டிவிட்டீஸை ஃபுல்லாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒன்றா உட்காந்து செய்யணும். அப்போ தான் வந்து எஜுகேஷன், அதாவது அந்த சப்ஜெக்டோட கண்டென்ட்ஸ் அதிக அளவில் ஸ்டூடெண்ட்டுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது என்னுடைய ஃபீட்பேக். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் தான்,
அப்படி ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு முடிவு பண்ணோம் அப்படின்னா அந்த டைம் டேபிள் ஸ்டேட் வைடு காமனாக இருக்கணும். ஒரு ஸ்டேட் அப்படின்னா அந்த ஸ்டேட் ஃபுல்லாக அந்த டைம் டேபிள் காமனாக இருக்கணும். இப்போ ஸ்கூல் டைம் டேபிள்னு வரும்போது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஸ்கூல்லையும் 11th 12th அவங்க வந்து அந்த 12th கோச்சிங்க்கு போயிடுவாங்க. அதனால 11th 12th நான் விட்டுறேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் கண்டிப்பாக 2 டீச்சராவது இருப்பாங்க. அப்படிங்கும்போது ஸ்கூல் டைம் டேபிள் டே டைம் டேபிளாக இருக்கணும், டே வைஸ் டைம் டேபிளாக இருக்கணும். அந்த டைம் டேபிள் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இருக்கலாம், இல்லை வேறு மாதிரி இருக்கலாம். அப்படி ஒரு டைம் டேபிளை நம்ம ஃப்ரேம் பண்ணும்போது டே வைஸ் டைம் டேபிள் அப்படின்னா இப்போ இந்த வருஷம் ஸ்கூல் வந்து ரீஓப்பன் ஆகும்போது செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்குது. செவ்வாய்க்கிழமை தான் டே 1, புதன்கிழமை டே 2, வியாழக்கிழமை கவர்மெண்ட் ஹாலிடே அப்படின்னா வெள்ளிக்கிழமை தான் டே 3 டைம் டேபிள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள், டே 1னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு தமிழ், செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு தமிழ். டே 2னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு இங்கிலீஷ், செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு இங்கிலீஷ். டே 3 அதாவது ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை ரீஓப்பன் ஆகுது, அப்புறம் புதன்கிழமை, அப்புறம் டே 3 தான் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு மேக்ஸ், செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு மேக்ஸ். ஆனால் வியாழக்கிழமை லீவ் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தான் இந்த டைம் டேபிளை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம ஒரு சப்ஜெக்ட் தான் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக அப்போ நீங்கள் மண்டே டியூஸ்டே டைம் டேபிளை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த மண்டே மட்டும் அதிக லீவ் வந்ததுன்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நிறைய ஹவர் மிஸ் ஆகிடும். அதனால டே வைஸ் டைம் டேபிளை ஸ்டேட் முழுசும் எல்லா ஸ்கூல்ஸும் இந்த டைம் டேபிளை யூனிஃபார்மாக ஃபாலோ பண்ணுங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை ரீஓப்பன் ஆகுது, அன்னைக்கு டே 1, புதன்கிழமை டே 2, வியாழக்கிழமை கவர்மெண்ட் ஹாலிடே, வெள்ளிக்கிழமை டே 3, சனிக்கிழமை ஸ்பெஷல் டைம் டேபிள். அப்போ அடுத்த திங்கக்கிழமை டே 4, அப்புறம் செவ்வாய்க்கிழமை டே 5, அப்புறம் புதன்கிழமை டே 1. அப்படி வந்து டைம் டேபிள் போயிட்டே இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஸ்டேட் வைஸ் யூனிஃபார்மாக ஒரு டைம் டேபிளை ஃபாலோ பண்ணும்போது நாளைக்கு வந்து 8th ஸ்டாண்டர்டுக்கு சோஷியல் இதான் சப்ஜெக்ட் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நைட்டு 8 மணிக்கு ஸ்கூல் நியூஸ், ஏன்னா இப்போ ஸ்கூலுக்குன்னு சேனல் இருக்குது, டிவி சேனல் இருக்குது, அந்த சேனலில் ஒவ்வொரு நாளும் நைட்டு 8 மணிக்கு ஸ்கூல் நியூஸ் வாசிக்கணும். அந்த நியூஸில் வந்து நாளைக்கு ஸ்கூல் இருக்கா இல்லையா, ஸ்கூல் இருக்குது அப்படின்னா நாளைக்கு எந்தெந்த ஸ்டாண்டர்டுக்கு என்னென்ன சப்ஜெக்ட் எடுக்க போகிறாங்க. ஏன்னா டே ஆர்டர் டைம் டேபிள் தான் ஃபாலோ பண்ணுறோம். நாளைக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு என்ன, செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு என்ன, 8th ஸ்டாண்டர்டுக்கு என்ன சப்ஜெக்ட் எடுக்க போகிறாங்க, அந்த சப்ஜெக்ட்டுக்கு நாளைக்கு என்ன டாபிக் எடுக்க போகிறாங்க, அந்த டாப்பிக்கு எக்ஸ்ட்ராவாக ஏதாவது கொண்டு வரணுமா, புக்கு கொண்டு வரணும், நோட்டு கொண்டு வரணும். அது இல்லாமல் இப்போ ஜாமெண்ட்ரி கிளாஸ் அப்படின்னா அன்றைக்கி ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எடுத்துகிட்டு வரணும். ஜாகிரபி எடுக்கிறாங்க அன்னைக்கு வந்து ரிவர்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா ரிவர் மேப் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அப்போ ஸ்கூல் டைம் டேபிளை ஃபாலோ பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் டே வைஸ் டைம் டேபிள் ஃபாலோ பண்ணணும். அதை ஸ்டேட் முழுசும் யூனிஃபார்மாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஸ்கூல் போகும்போது ஒரு புக்கு, 1 அல்லது 2 நோட்டு, ப்ளஸ் அவங்க நியூஸ்லேயே சொல்லிடுவாங்க எக்ஸ்ட்ராவாக என்ன கொண்டு வரணும். அது இல்லாமல் லஞ்சு கொண்டு போனால் போதும். சாட்டர்டே ஸ்பெஷல் டைம் டேபிள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு காமன் டைம் டேபிளை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த டைம் டேபிள் படி நம்ம சப்ஜெக்டை எடுக்கும்போது அந்த சப்ஜெக்டை ஒரு நல்ல ரிச்சான ஸ்கூல் அல்லது ஒரு போரான ஸ்கூல் ரெண்டும் ஒரே ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு அல்லது ஒரு மினிமம் ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு கவர்மெண்ட் சில சப்போர்ட்டை கொடுக்கணும். அது எப்படி அப்படின்னா டெய்லி ஆக்டிவிட்டிஸ் ஸ்டேட் முழுசும் காமனாக, ஸ்டேட்டோ அல்லது நேஷனோ ஒரு நாடு முழுசும் டெய்லி ஆக்டிவிட்டிஸ் ஒரு ஸ்கூலில் இப்படி தான் இருக்கணும். காலையில் 9:30க்கு ஸ்கூல் ஆரம்பிச்சிடணும். 9:30 to 9:40 ப்ரேயர் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். வெதர் கண்டிஷனை வச்சுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸை எங்கே அசம்பிள் பண்ணுமோ கிளாஸ் ரூம்குள்ளேயோ வராண்டாலேயோ அல்லது கிரவுண்ட்லேயோ அசம்பிள் பண்ணிக்க வேண்டியதான். 9:40 ப்ரேயர் முடிஞ்சுது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கிளாஸில் போய் அவங்கவுங்க சீட்டில் உட்கார வேண்டியதான். எக்ஸாக்டாக 9:50 டீச்சர் வந்து கிளாஸ்க்குள்ளே வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு செஷன் வந்து அட்டண்டன்ஸ் 9:50லேருந்து 10:20 வரைக்கும் ½ அட்டண்டன்ஸ் தான். ஃபஸ்ட்டு டுடே அட்டண்டன்ஸ் அதை வெரிஃபை பண்ணிடணும். இன்னைக்கு வந்து யார் யார் ப்ரெசன்ட், ஆப்சண்ட் யாரோ அவங்க பேரண்ட்ஸ் அல்லது கார்டியன்ஸுக்கு கம்யூனிகேட் பண்ணிட்டு நேற்று யாரும் வரல அவங்களுக்கு நேற்று ஸ்கூல்ல என்ன நடந்தது அது தெரியுமா அதை வந்து சொல்லிடணும். இப்படி அட்டண்டன்ஸோ க்ளோஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் 10:20 to 11 லெசன் பிளான் படி இன்னைக்கு 8th ஸ்டாண்டர்டுக்கு ஜாகிரபி கிளாஸ் அப்படின்னா லெசன் பிளான் படி ஜாகிரபி அல்லது சோசியல் சயின்ஸில் இன்னைக்கு என்ன டாபிக், இந்தியன் ரிவர்ஸ் அப்படின்னா அந்த டாபிக் ரிலேட்டடாக ஆடியோ வீடியோ கிளாஸ் அது வந்து ரிலே ஆகணும். ஸோ ஒவ்வொரு கிளாஸ் ரூமுக்கும் ஒரு டிஷ் ஆண்டனா, செட் ஆஃப் பாக்ஸ், ப்ரொஜெக்டர் இந்த வசதி இருக்கணும். அதுவும் ப்ரொஜெக்டர் தான் இருக்கணும். எல்இடி டிவி, எல்சிடி டிவி இதெல்லாம் கண்ணுக்கு நல்லது கிடையாது. ப்ரொஜெக்டரில் தான் பசங்க படம் பார்க்கணும். ஸோ அதுக்கு ஏற்றாப்புல கிளாஸ் ரூம் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கணும்.
ஒவ்வொரு கிளாஸுக்கும் டிஷ் ஆண்டனா, செட் ஆஃப் பாக்ஸ், ப்ரொஜெக்டர் இருக்கணும். கரெக்டாக 10-20க்கு டீச்சர் வந்து அட்டண்டன்ஸ் முடிச்சுட்டு அந்த டிவி சேனலை டியூன் பண்ணாங்க அப்படின்னா அன்னைக்கு லெசன் பிளான் படி என்ன டாப்பிக்கோ அந்த டாப்பிக்கு ரிலேட்டடான ஆடியோ வீடியோ கண்டென்ட் வித் இனாஃப் கிராஃபிக்ஸ் அது வந்து ரிலே ஆகணும். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து இந்தியன் ரிவர்ஸ் அதுதான் டாபிக் அப்படின்னா அதுக்கான வீடியோ கண்டென்ட்டை கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணணும். அதை தான் நான் சப்போர்ட் அப்படின்னு சொல்கிறேன். இந்த வீடியோ கண்டென்ட்டை கவர்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் மிலிட்ரி இருக்குது, ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, நேவி இருக்குது. இப்போ இந்தியன் ரிவர்ஸ்னு வரும்போது இந்தியன் ரிவர்ஸ் எங்கெங்கே இருக்குது? ஹிமாலயாஸில் இருக்குது, அப்புறம் நர்மதா, தபதி, அப்புறம் வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரீஜனுக்கெல்லாம் போய் ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணி, ஜெட்டு யூஸ் பண்ணி, ஃப்ளைட் யூஸ் பண்ணி மிலிட்ரி பீப்புள்கிட்ட சொல்லி அதை வந்து வீடியோவாக கேப்சர் பண்ணிட்டு வாங்க. இப்போ மிலிட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா லாங்குவேஜ் பேசுகிறவங்களும் இருக்காங்க. அங்கே வந்து இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, அங்கே வந்து சயின்டிஸ்ட் இருக்காங்க, அங்கே வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க, அங்கே வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் முடித்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட சொல்லி இந்தியன் ரிவர்ஸ் ரிலேட்டடாக ஏர்ஃபோர்ஸ் யூஸ் பண்ணிக்கங்க, நேவி யூஸ் பண்ணிக்கங்க, மிலிட்ரி யூஸ் பண்ணிங்க, இந்தியன் ரிவர்ஸ் ரிலேட்டடாக நல்லா கிராஃபிக்ஸ்லாம் வச்சு வீடியோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. கேஞ்சஸ் எங்கிருந்து வருது, பிரம்மபுத்திரா எங்கிருந்து வருது, எங்கே போகுது, எவ்வளோ நீளம், ஹிமாலயாஸ் வந்து ஜெட்டில் போகும்போது பார்த்தா எப்படி இருக்கும், ஹெலிகாப்டரில் போகும்போது பார்த்தா எப்படி இருக்கும், அதை வந்து ஒரு வீடியோவாக கிரியேட் பண்ணி அந்த வீடியோவை கவர்மெண்ட்டு ஸ்கூலுக்கு கொடுக்குறாங்க. அந்த வீடியோவை தான் இப்போ ரிலே பண்ண போகிறாங்க. கரெக்டாக 10-20க்கு 8th ஸ்டாண்டர்டுக்கு ஜாகிரபி கிளாஸ். அதில் இன்னைக்கு இந்தியன் ரிவர்ஸ் அப்படிங்கும்போது லெசன் பிளான் படி அந்த வீடியோ ரிலே ஆகும். 10-20லேருந்து 11 மணி வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த வீடியோவை பார்ப்பாங்க. சப்போஸ் கரண்ட் போச்சு அப்படின்னா அதுக்கு சோலார் பவர் பேக்கப்பும் இருக்கணும். 11 மணி வரைக்கும் அந்த வீடியோவை பார்க்குறாங்க. 11லேருந்து 11:20 20 மினிட்ஸ் பிரேக். ஸ்டூடெண்ட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு கரெக்டாக 11:20க்கு ஒரு பெல் அடிக்கும், திரும்ப 11:30க்கு ஒரு பெல் அடிக்கும். இந்த 11:20லேருந்து 11:30 வரைக்கும் அவங்க கிளாஸ்க்குள்ளே வந்து அசம்பிள் ஆகிற டைம். கரெக்டாக 11:30க்கு டீச்சர் ரெடியாக இருக்கணும். அடுத்த அவர் பாடம் எடுக்கிறதுக்கு டீச்சர் ரெடியாக இருக்கணும். 11:30லேருந்து 12:45 வரைக்கும் அன்னைக்கு தான் மொதல் அவர். லெசன் பிளான் படி அன்னைக்கு என்ன அவர்? 8th ஸ்டாண்டர்டுக்கு இந்தியன் ரிவர்ஸ். 10:20லேருந்து 11 மணி வரைக்கும் வீடியோவாக என்ன பார்த்தாங்களோ அதை வந்து இப்போ டீச்சர் பிளாக் போர்டு யூஸ் பண்ணி, பிளாக் போர்டு அண்ட் சாக் பீஸ் அல்லது ஒயிட் போர்டு அண்ட் மார்க்கர் பென் அதை வச்சு டீச்சர் நடத்தணும். டீச்சர் தன்னோட கையால் எழுதி நடத்தணும். ஏன்னா எழுதுறது ரொம்ப முக்கியம். டீச்சர் வந்து எழுதி நடத்தினாதான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எழுதுறது எப்படி அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் மூலயமா ஷேர் பண்ணிக்க முடியும். ஸோ வீடியோ மட்டும் பத்தாது. அதனால் 11:30லிருந்து 12:45 வரைக்கும் அன்னைக்கு லெசன் பிளான் படி என்ன டாப்பிக்கோ அந்த டாப்பிக்கை டீச்சர் வந்து பிளாக் போர்டு யூஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடத்தணும். அப்புறம் 12:45 to 1, 12:45க்கு ஒரு சின்ன பெல் அடிக்கும். அதுலேருந்து நெக்ஸ்ட் 15 மினிட்ஸ் வேணும்னா அவங்க சப்ஜெக்ட் அவங்க கண்டினியூ பண்ணலாம், அல்லது முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஜாலியாக நல்லா சத்தமாக கிளாஸில் ஸ்டூடெண்ட்ஸோட கதை பேசிக்கிட்டு இருக்கலாம். தென் கரெக்டாக 1 மணிக்கு பெல் அடிக்கும். 1 மணிலேருந்து 1:45 வரைக்கும் லஞ்ச், ரெஸ்ட் தான். 1 மணிலேருந்து 1:45 வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லஞ்சை முடிச்சுட்டு ஒன்று கிளாஸ் ரூமில் படுத்து தூங்கணும், இல்லை கிளாஸ் ரூமில் உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்கணும். வெளியே போய் விளையாடக்கூடாது. கிளைமேட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. 1:45க்கு ஒரு பெல் அடிக்கும். போய் ஃப்ரெஷ் பண்ணிட்டு கரெக்டாக 2 மணிக்கு கிளாஸில் உட்காந்துடணும். இப்போ 2 மணிக்கு அடுத்த பெல் அடிக்கும்போது டீச்சர் கிளாஸில் இருக்கணும். 2 மணிலேருந்து 2:45 வரைக்கும் அன்னைக்கு என்ன டாபிக் நடத்தினாங்களோ அதில் கிளாஸ் ஒர்க். இப்போ இந்தியன் ரிவர்ஸ் தான் டாபிக் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆடியோ வீடியோ கிளாஸ் நடக்கும். அடுத்தது டீச்சர் பிளாக் போர்டு யூஸ் பண்ணி அதில் வந்து இந்தியா மேப்பை வரைஞ்சி அதில் ரிவர்ஸை வரைஞ்சி நடத்துவாங்க. இப்போ 2 to 2:45 ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு நீங்கள் வந்து ரிவர்ஸை மார்க் பண்ணுங்க, அல்லது நீங்கள் மேப்பு வரைங்க, மேப்பு வரைகிறது எப்படி அப்படின்னு சொல்லி அதை செய்ய சொல்லுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் செய்யணும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க நோட்டில் செய்யணும். ஒரு சில பேரை பிளாக் போர்டில் கூப்பிட்டு செய்ய சொல்லலாம். ஸோ 2 to 2:45 கிளாஸ் ஒர்க். கரெக்டாக 2:45க்கு அதே டாப்பிக்கில் டெஸ்ட். 2:45லேருந்து 3:30 வரைக்கும் 2 மணிலேருந்து 2:45 வரைக்கும் பார்த்து ஒரு வேலையை செய்வாங்க. 2:45லேருந்து 3:30 வரைக்கும் பார்க்காம செய்வாங்க. ஒன்று பார்க்காம இந்தியன் மேப்பை வரைங்க, அல்லது பார்க்காம அதில் 2 ரிவர்ஸை மார்க் பண்ணுங்க அப்படின்னு வரைய சொல்லி அதில் கரெக்ஷன்லாம் பண்ணி கிட்டத்தட்ட அந்த ஒரு
2:45 to 3:30 டெஸ்ட் வச்சு கரெக்ஷன் பண்ணி முடிச்சிடணும். அவங்க நோட்ல என்ன செஞ்சிருக்காங்களோ அதை கரெக்ஷன் பண்ணி மார்க் போட்டுடணும். ஸோ அதுக்கு ஏத்தாப்புல தான் அவங்க வந்து டாபிக்கை சூஸ் பண்ணிக்கணும். ரொம்ப லென்த்தியா சூஸ் பண்ணிடக்கூடாது. கரெக்டா காலையில பாத்தீங்க அப்படின்னா 10:20 to 11 ஒரு டாபிக் ஆடியோ வீடியோ செஷன், அப்புறம் 11:30 to 12:45 டீச்சிங் அவர், அப்புறம் 2 to 2:45 கிளாஸ் ஒர்க், அப்புறம் 2:45 to 3:30 டெஸ்ட். அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சுது. கரெக்டா 3:30க்கு ஒரு பெல் அடிக்கும். இப்ப கிளாஸ்ல இருக்கக்கூடிய டீச்சர் காலையில இருந்து ஒருத்தர் தான் இருப்பாங்க. அவங்க போய் டிவி சேனல்ல ஆன் பண்ணணும். இப்ப ஸ்கூல் எல்லாத்துக்குமே ஒரே சேனல் தான் ரிலே ஆகும். அந்த சேனல்ல எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் காமனா நியூஸ் பார்ப்பாங்க. 3:30ல இருந்து 3:50 20 நிமிஷம். 20 நிமிஷத்துல ஃபர்ஸ்ட் 10 நிமிஷம் நியூஸ் பார்ப்பாங்க. அடுத்த 10 நிமிஷம் எஜுகேஷன் ரிலேட்டடா ஏதாவது வீடியோஸ் பார்ப்பாங்க. ட்ரெண்டிங் வீடியோஸ், லேட்டஸ்ட் டெக்னாலஜி, அது ரிலேட்டடான வீடியோஸ் பார்ப்பாங்க. கரெக்டா 3:50க்கு ஒரு பெல் அடிக்கும். 10 மினிட்ஸ் பிரேக். கரெக்டா 4 மணிக்கு இன்னொரு பெல் அடிக்கும். 4 மணில இருந்து 5 மணி வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் பீரியட். 4 மணிக்கு பெல் அடிச்ச உடனே மொத்த ஸ்கூலும் கிரவுண்ட்ல தான் இருக்கணும். ஸ்கூலோட ஹெச்எம், அசிஸ்டன்ட் ஹெச்எம், ஆல் டீச்சிங் ஸ்டாஃப், நான் டீச்சிங் ஸ்டாஃப், பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர், ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கிரவுண்ட்ல தான் இருக்கணும். 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ப்ராப்பர் பிசிக்கல் எஜுகேஷன். கரெக்டா 5 மணிக்கு ஒரு பெல் அடிக்கும். நேஷனல் ஆந்தம். நேஷனல் ஆந்தம் முடிஞ்ச உடனே அடுத்த பெல் அடிக்கும். ஸ்கூல் இஸ் க்ளோஸ்ட் டில் நெக்ஸ்ட் ஒர்க்கிங் டே. அன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு ஸ்கூல் நியூஸ். பேரண்ட்ஸ் பார்த்துக்க வேண்டியதான். அந்த ஸ்கூல் நியூஸ் வந்து டிவியில் வரும், இன்டர்நெட்டில் வரும், மொபைல் ஃபோனில் வரும், ரேடியோ எஃப்எம்ல வரும். இது இல்லாமல் வேற என்ன கம்யூனிகேஷன் இருக்கோ அதில் வரும். அப்படி வரும்போது அந்த நியூஸில் முக்கியமாக என்ன சொல்லணும்னா, நாளைக்கு ஸ்கூல் இருக்கா இல்லையா, இருக்குன்னா நாளைக்கு எந்தெந்த ஸ்டாண்டர்டுக்கு எந்தெந்த சப்ஜெக்ட், அவங்க ஸ்கூலுக்கு வரும்போது என்னன்னா எடுத்துட்டு வரணும், புக் எடுத்துட்டு வரணும், நோட் எடுத்துட்டு வரணும், இது இல்லாமல் வேற டூல்ஸ் ஏதாவது எடுத்துட்டு வரணுமா அப்படிங்கிறத சொல்லிடணும். நியூஸும் முடிஞ்சுது. ஸோ இப்படி ஸ்கூல் டைம் டேபிள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது டே ஆர்டர் டைம் டேபிளை ஃபாலோ பண்ணும்போது சாட்டர்டே வந்து எப்போதும் ஸ்பெஷல் டைம் டேபிளில் தான் இருக்கணும். அதுவும் முக்கியமாக எல்லா சாட்டர்டேவும் ஸ்கூல் நடத்தும். ஸ்கூல்ஸ் வந்து சாட்டர்டே ஆல்டர்னேட்டெல்லாம் லீவ் விடக்கூடாது. எல்லா சாட்டர்டேவும் ஸ்கூல் நடத்தணும். அந்த சாட்டர்டேல ஸ்பெஷல் டைம் டேபிள், அது ஸ்டேட் ஃபுல்லாக யூனிஃபார்மாக தான் ஃபாலோ பண்ணணும். அந்த ஸ்பெஷல் டைம் டேபிள் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி காலையில் 9:30 to 10:20 ப்ரேயர் அண்ட் அட்டண்டன்ஸ், 10:20 to 11, அப்புறம் ஒரு பிரேக் 11:30 to 12:15 ஃபாரின் லாங்குவேஜ், 12:15 to 1 கெஸ்ட் ஸ்பீச், அப்புறம் லஞ்ச், அப்புறம் 2 to 2:45, 2:45 to 3:30 பிசிக்கல் எஜுகேஷன் டுட்டோரியல் செஷன், அப்புறம் நியூஸுக்கு ஒரு 15 மினிட்ஸ், அப்புறம் பிரேக் ஒரு 15 மினிட்ஸ், அப்புறம் 4 to 5 லேட்டஸ்ட் மூவி. இப்படிதான் இருக்கணும் சாட்டர்டே டைம் டேபிள். இதுல ஒன்னா பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 9:30 to 10:20 பிரேயர், அப்புறம் அட்டண்டன்ஸ். கரெக்டா 10:20 11 மணி வரைக்கும் ஃபாரின் லாங்குவேஜ். இந்த டைம் டேபிளை வந்து நம்ம ஸ்டேட் முழுசும் யூனிஃபார்மா ஃபாலோ பண்றோம். எல்லா கிளாஸுக்கும் டிஷ் ஆண்டனா இருக்கு, செட் ஆப் பாக்ஸ் இருக்கு, ப்ரொஜெக்டர் இருக்கு. கரெக்டா 10:20 அந்தந்த கிளாஸ்ல ஏதோ ஒரு டீச்சர் இருப்பாங்க அல்லது கிளாஸ் டீச்சர் இருப்பாங்க. சாட்டர்டே அந்தந்த கிளாஸ்ல கிளாஸ் டீச்சர் இருப்பாங்க. ஒருவேளை கிளாஸ் டீச்சர் இல்லைன்னா ஏதோ ஒரு டீச்சர் இருப்பாங்க. அவங்க வந்து சேனலை ஆன் பண்ண உடனே ஸ்கூல் ஃபுல்லா யூனிஃபார்மா 10:20 11 மணி வரைக்கும் யாரோ ஒரு டீச்சர், ஃபார் த என்டையர் ஸ்டேட் யாரோ ஒரு டீச்சர், ஒன்று ஜெர்மன் எடுக்கலாம், இல்லை ஸ்பானிஷ் எடுக்கலாம், அல்லது இட்டாலியன் எடுக்கலாம், ஏதோ ஒரு ஃபாரின் லாங்குவேஜை நடத்துவாங்க. அதில் ரொம்ப பேசிக்காக அந்தந்த ஸ்டேட்டோட மதர் டங் என்ன, மதர் டங்கில் இருக்கக்கூடிய அல்பபெட்ஸ் என்ன, அல்லது பேசிக் கிராமர் என்ன, பேசிக் ப்ரொனவுன்சியேஷன், பேசிக் சென்டென்ஸ் என்ன, அதை வந்து அந்த ஈக்குவலன்ட் ஃபாரின் லாங்குவேஜில் நடத்துவாங்க. ஸ்கூல் ஃபுல்லாக காமனாக 10:20 11 மணி வரைக்கும் ஒரு லாங்குவேஜ், அப்புறம் ½ அன் அவர் பிரேக், அதுக்கப்புறம் 11:30 12:15 வரைக்கும் இன்னொரு ஃபாரின் லாங்குவேஜ். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அவங்க மதர் டங்கில் படிப்பாங்க, ப்ளஸ் இங்கிலீஷ் படிப்பாங்க. இது இல்லாமல் சாட்டர்டே மட்டும் 2 ஃபாரின் லாங்குவேஜ் நடத்துவாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் காமனாக. 10th ஸ்டாண்டர்ட் முடிக்கிறதுக்குள்ளே மேக்சிமம் ஒரு 3 அல்லது 4 ஃபாரின் லாங்குவேஜாவது கற்றுக்கிற மாதிரி சிலபஸ் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஒரு டீச்சர் போதும். ஏன்னா
இப்ப இன்னைக்கு வந்து ஜெர்மன் நடத்துறாங்கன்னு வச்சுக்கங்க, ஸ்டேட் ஃபுல்லா ரிலே ஆகுது. என்ன நடத்துவாங்க? தமிழ்ல ஆ ஆ இ ஈ அப்படின்னு இருக்குன்னா இதை ஜெர்மன்ல எப்படி சொல்றது? இதான் மொதல் கிளாஸ். இப்படி மொதல் கிளாஸ் நடக்கும்போது ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் ஸ்கூல்ல தான் இருப்பாங்க, அவங்களும் அதை பார்க்க தான் போறாங்க. அப்படிங்கும்போது எந்த கிளாஸ் ரூம்ல இருந்தாலும் காமனா தான் நடக்க போகுது. ஸோ போன சாட்டர்டே வந்து ஜெர்மன்ல ஆ ஆ இ ஈ எப்படி சொல்றது அப்படின்னு பார்த்தாங்கன்னா அது டீச்சர்ஸுக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ அடுத்த வாரம் சாட்டர்டே வரும்போது நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போறாங்க அப்படின்னா, ஏன்னா பேசிக்கா ஆரம்பிச்சு போகும்போது அதை டீச்சர்ஸும் கவனிக்கும் போது அதுக்கான கைடும் கையில கொடுத்துருவாங்க. அப்படிங்கும்போது ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியும் டீச்சர்ஸால ஏதாவது மினிமம் டவுட் கேட்டாங்கன்னா சொல்லித்தர முடியும். சப்போஸ் டீச்சருக்கும் ஒன்றும் புரியல, யாரோ ஒருத்தவங்க வராங்க, பட் என்ன டீச்சர் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் சத்தம் போடாம டிசிப்ளினா உட்கார வச்சிருக்காங்க. டிவியில ஏதோ ஒரு டீச்சர் வராங்க, அவங்க வந்து ஜெர்மன் நடத்துறாங்க. இப்படியே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நடக்குது அப்படின்னா 10வது முடிக்கும் போது ஏதாவது ஒரு 10 வார்த்தையாவது பேசுவாங்க அப்படின்னா இருக்கிற சிஸ்டத்தை விட அது பெட்டர் தானே. அப்ப அதை கண்டிப்பா இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஆக 10:20 to 11, 11:30 to 12:15 ஃபாரின் லாங்குவேஜ். ஸ்டேட் முழுசுக்கும் ஒரு டீச்சர் தான் எடுப்பாங்க. அவங்க அந்த ஸ்டேட்டோட மதர் டங்ல ப்ரொஃபிஷியண்டா இருக்கணும், நல்ல எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கணும். தென் அதுக்கப்புறம் 12:15 to 1 கெஸ்ட் ஸ்பீச். ஸ்டேட் முழுசும் காமனா. ஏன்னா ஒரு சில ஸ்கூல்ஸால அரேஞ்ச் பண்ண முடியும், ஒரு சில ஸ்கூல்ஸால அரேஞ்ச் பண்ண முடியாது. அதனால இந்த 12:15 to 1 கெஸ்ட் ஸ்பீச் யார் வருவாங்க அப்படின்னா பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருக்கலாம், ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருக்கலாம், அல்லது நேஷனல் லீடர்ஸ், அந்த ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர், அந்த ஸ்டேட்டோட எஜுகேஷன் மினிஸ்டர், அதர் டிபார்ட்மெண்ட்டோட மினிஸ்டர், ஃபேமஸ் பர்சன்ஸ், இண்டஸ்ட்ரியலிஸ்ட், யாரை வேணாலும் கூப்பிட்டு மதர் டங் அல்லது அவங்க வேற மொழியில பேசினாலும் அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மதர் டங்ல அந்த கெஸ்ட் ஸ்பீச் ஒளிபரப்பாகணும். அவங்க ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருக்கலாம், அல்லது ஒரு ஃபேமஸ் ஆக்டரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்கரேஜ் பண்ற மாதிரி, மோட்டிவேஷன் பண்ற மாதிரி இருக்குன்னு அவங்களுடைய ஸ்பீச் 12:15 1 மணி வரைக்கும். அப்புறம் 1 மணி நேரம் லஞ்ச். அப்புறம் நம்ம டைம் டேபிள்ல முக்கியமா ஒரு விஷயம் வச்சிருக்கோம். டெய்லி 4 to 5 1 மணி நேரம் ஸ்கூலுக்கே பிசிக்கல் எஜுகேஷன். அந்த பிசிக்கல் எஜுகேஷன் ப்ராப்பரா போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையும் 2 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும் எக்ஸ்பர்ட் பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர், ஸ்டேட்லயே பெஸ்ட் டீச்சர்ஸ் யார், எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர் யார் பிசிக்கல் எஜுகேஷன்ல, அவங்க வந்து பேசுவாங்க. அவங்க வந்து 2 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும் 1.5 மணி நேரம் அடுத்த வாரம் பிசிக்கல் எஜுகேஷனோட பிளான் என்ன, எந்தெந்த ஸ்டாண்டர்டுக்கு என்னன்னா நடத்தணும், அதை நடத்தும் போது எப்படி நடத்தணும், அதுக்கு டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சன் அல்லது எக்ஸ்பீரியன்ஸ்டு பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ் அவங்க வந்து வீடியோ டியூட்டோரியல் கொடுப்பாங்க. எல்லாமே வந்து ரிலே ஆகிட்டு தான் இருக்கும். சாட்டர்டே ஃபுல்லாகவே ஸ்டூடெண்ட்ஸோட வேலை ப்ரொஜெக்டரில் படம் பார்க்கறது தான். எல்இடி டிவியோ எல்சிடியோ யூஸ் பண்ணால் கண்டிப்பாக கண் வலிக்கும், அதனால ப்ரொஜெக்டர் தான் யூஸ் பண்ணணும். 2 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும் ஃபிசிக்கல் எஜுகேஷன் டுட்டோரியல். அப்புறம் ஒரு 15 நிமிஷம் நியூஸ் பார்ப்பாங்க. எப்போதும் போல் 3:30க்கு பெல் அடிக்கும், 15 நிமிஷம் நியூஸ் பார்ப்பாங்க, ட்ரெண்டிங் வீடியோஸ் பார்ப்பாங்க. அப்புறம் 3:45லேருந்து 4 மணி வரைக்கும் ஒரு 15 நிமிஷம் பிரேக். கரெக்டாக 4 மணிக்கு கிளாஸ் டீச்சர் வந்து சேனலை டியூன் பண்ணாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு லேட்டஸ்ட் மூவி, ரீசெண்டாக வந்த ஒரு மூவி, அந்த மூவியை ஒரு 1 ஹவருக்கு எடிட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு காட்டணும். ரொம்ப ஃபன்னாக இருக்கிற மாதிரி தான் இருக்கணும் அந்த மூவி, ரொம்ப ரிலாக்ஸாக. ஏன்னா சாட்டர்டே லாஸ்ட் ஹவர், ஸோ சந்தோஷமாக கிளம்புற மாதிரி தான் இருக்கணும் இந்த மூவி. அந்த மாதிரி ரொம்ப ஃபன்னாக இருக்கிற மாதிரி ஒரு மூவியை எடிட் பண்ணி, அல்லது வந்து மூவியே வந்து கவர்மெண்ட் வந்து நினச்சா கிரியேட் பண்ணலாம். அப்படி ஒரு மூவியை கிரியேட் பண்ணி அதை ஸ்டூடெண்ட்ஸுக்கு காட்டணும். கரெக்டாக 5 மணிக்கு ஒரு பெல் அடிக்கும், நேஷனல் ஆண்டம் முடிஞ்ச உடனே அடுத்த பெல் அடிக்கும். ஸ்கூல் வந்து க்ளோஸ்ட் ஃபார் நெக்ஸ்ட் ஒர்க்கிங் டே. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டேட் வைஸ் யூனிஃபார்மாக டைம் டேபிள் ஃபாலோ பண்ணும்போது சில ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஒரு சில ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடேஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி கிளைமேட் அண்ட் வெதர் கண்டிஷனை பொறுத்து சில இடங்களில் லீவ் விடுவாங்க. அப்படி விடும்போது 1 or 2 days அப்படி இருக்கும்போது அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. பட் அதுவே டைம் டேபிளை யூனிஃபார்மாக ஃபாலோ பண்ணும்போது அட்வான்டேஜஸ் அதிகம். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வேறு இடத்துக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது ஒரு நாள் 2 நாள் லீவ் போடுறாரு, அடுத்த நாள் போய் ஸ்கூலில் உட்கார்றாரு. அப்படிங்கும்போது அது வேறு ஸ்கூலாக இருந்தாலும் டைம் டேபிள் யூனிஃபார்மாக இருக்குது. அப்படிங்கும்போது 1 or 2 days ஸ்கிப் பண்ணா அப்படின்னா பெரிய சேஞ்சஸ் இருக்காது. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரே டைம் டேபிள், ஒரே சப்ஜெக்ட், ஒரே மெத்தடாலஜி தான். மினிமம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எதை வேணாலும் இன்க்ளூட் பண்ணிக்கங்க. ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க, அந்த ஸ்கூலில் வந்து
ஒரு மணி நேரம் வீடியோ ஓடும், அப்புறம் டீச்சர் பாடம் எடுப்பாங்க, அப்புறம் கிளாஸ் ஒர்க், அப்புறம் கிளாஸ் டெஸ்ட், அப்புறம் ஃபிசிக்கல் எஜுகேஷன். இதே மாதிரி ஒரு மெத்தடாலஜி தான் இன்னொரு ஸ்கூல்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது இடம் மாற்றி படித்தாலோ அல்லது ஸ்கூல் எஜுகேஷன்னு போனாலோ ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கும்போது அவுட்கம் ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே ப்ராசஸ்க்குள்ளே போயிட்டு வெளியே வரும்போது எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட எபிலிட்டி ஒரு மினிமம் ஸ்டாண்டர்டுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும். அதனால ஸ்டேட் வைஸ் அல்லது நேஷன் வைஸ் யூனிஃபார்மாக ஒரு டைம் டேபிளை ஃபாலோ பண்ணும்போது அதில் டிஸ்அட்வான்டேஜஸ் இருந்தாலும் அட்வான்டேஜஸ் அதிகமாக இருக்கும். அதுவும் முக்கியமாக ஃபிசிக்கல் எஜுகேஷன் 4 to 5 ஸ்கூலே கிரவுண்டில் நிற்கணும். இது ஒரு ஈஸியான ப்ராசஸ் கிடையாது. ஏன்னா ஒரு ஸ்கூல்னு இருந்ததுன்னா ஒரு பிடி டீச்சர் தான் இருப்பாங்க, அல்லது அதிகபட்சம் ஒரு 2 பேர் இருப்பாங்க. ஒரு ஸ்கூல்னு வரும்போது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th ஸ்டாண்டர்ட் ஒரு கிளாஸுக்கு 30 பேர் மினிமம் இருக்காங்க. அப்படின்னா மொத்தம் 300 பேர் இருக்காங்க. இப்போ 300 பேர் கிரவுண்டில் நிற்கிறாங்க அப்படின்னா அந்த 300 பேருக்கும் ஃபிசிக்கல் எஜுகேஷனை ப்ராப்பராக கொடுக்கணும். சும்மா விளையாட சொல்கிறது இல்லை, பெல் அடிச்சுட்டு எல்லாம் போங்க, நீங்கள் பாட்டுக்கு விளையாடுங்க, நீங்கள் பாட்டுக்கும் ஹைட் அண்ட் சீக் விளையாடுங்க அப்படின்னு சொல்கிறது கிடையாது. ப்ராப்பர் ஃபிசிக்கல் எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒர்க் லோட் ஸ்டேட் வைஸ் காமனாக இருக்கணும். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒவ்வொரு மாதிரி கொண்டு போகக்கூடாது. அப்படி ஸ்டேட் வைஸ் காமனாக ஒரு ஒர்க் லோட் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒர்க் லோட் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனை பாருங்கள். சப்ஜெக்ட் ஃபிசிக்கல் எஜுகேஷன் வரும்போது என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கணும்? யோகா அண்ட் மெடிடேஷன், நியூட்ரிஷன் அண்ட் ஹைஜீன், அப்புறம் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ். இது போக அத்லெட்டிக்ஸ், ரன்னிங் ஈவெண்ட்ஸ், த்ரோயிங் ஈவெண்ட்ஸ், ஜம்பிங் ஈவெண்ட்ஸ், அப்புறம் கேம்ஸ், கோகோ, கபடி, வாலிபால், ஹாக்கி, கிரிக்கெட், ஃபுட்பால். இது எல்லாமே இது போக எக்ஸ்ட்ரா வேணாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸுக்கு போய் சேரணும் அப்படின்னா அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட் டீச்சர்ஸ், ஒரு ஸ்கூலில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்குன்னா அங்கே என்னென்ன டீச்சர்ஸ் இருப்பாங்க? இங்கிலீஷ் டீச்சர், தமிழ் டீச்சர், மேக்ஸ் டீச்சர், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜி, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி. கண்டிப்பாக இந்த டீச்சர்ஸாவது மினிமம் இருப்பாங்க. இது போக பிஇடி டீச்சர் இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு காமன் ஒர்க் லோட். யோகா அண்ட் மெடிடேஷன்னா சுவாலஜி டீச்சர், நியூட்ரிஷன் அண்ட் ஹைஜீன்னா பாட்டனி டீச்சர், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்னா ஃபிசிக்ஸ் டீச்சர், ரன்னிங் ஈவெண்ட்ஸுக்கு இங்கிலீஷ் டீச்சர், த்ரோயிங் ஈவெண்ட்ஸுக்கு தமிழ் டீச்சர், ஜம்பிங் ஈவெண்ட்ஸுக்கு மேக்ஸ் டீச்சர், கோகோனா கெமிஸ்ட்ரி டீச்சர், கபடினா ஹிஸ்ட்ரி டீச்சர், வாலிபால்னா ஜியாகிரபி டீச்சர். இது போக எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஒரு சில கேம்ஸை பிஇடி டீச்சர் பார்த்துக்குவாங்க. இப்போ இவங்களுக்கு, ஏன்னா இவங்கெல்லாம் வேற வேற சப்ஜெக்ட் படிச்சிருப்பாங்க, ஸோ இவங்களை இன்சார்ஜாக கொண்டு போய் நிற்க வச்சு இவங்களை வச்சு ஃபிசிக்கல் எஜுகேஷனை கொடுக்கணும். அப்படின்னா ப்ரியராக அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எல்லா ஸ்டாஃப் இன்சார்ஜஸுக்கும் ட்ரைனிங் மேனுவலை கையில் கொடுத்துரும். அந்த மேனுவல் லெசன் பிளானோடு இருக்கணும். புக்ஸ் எப்படி லெசன் பிளானோடு இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் யோகா அண்ட் மெடிடேஷன் அல்லது ரன்னிங் ஈவெண்ட்ஸ், த்ரோயிங் ஈவெண்ட்ஸ் அப்படின்னா அதுக்கான ட்ரைனிங் மேனுவலை கொடுத்துடணும் கையில். அந்த ட்ரைனிங் மேனுவல் நல்ல இல்லுஸ்ட்ரேஷனாக படம்லாம் போட்டு ஈஸியாக எந்த சப்ஜெக்ட் எடுக்கக்கூடிய ஒரு எம்எஸ்சி எந்த சப்ஜெக்டில் படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்குன்னு அந்த ட்ரைனிங் மேனுவல். அந்த ட்ரைனிங் மேனுவலில் டெய்லி ஆக்டிவிட்டீஸ் என்னென்ன, இன்னைக்கு யாரெல்லாம் அந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க, அவங்க என்னென்ன செஞ்சுக்கிட்டாங்க, அதை டாக்குமெண்ட் பண்ற மாதிரி ப்ரொவிஷன் இருக்கணும். இது போக 2 மணிலேருந்து 3:30 வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஸ்போர்ட்ஸ் டுட்டோரியல் வீடியோஸ் ஒளிபரப்பாகும். அதாவது அடுத்த வாரம் மண்டே டு ஃப்ரைடே சாயங்காலம் 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் பீரியட் நடக்கும். அதுல யோகா அண்ட் மெடிடேஷன் அந்த சப்ஜெக்ட்ல என்ன ஒர்க் இருக்கு, அதை எப்படி செய்யணும், எப்படி சொல்லி கொடுக்கணும். நியூட்ரிஷன் அண்ட் ஹைஜீன் அந்த சப்ஜெக்ட்ல என்ன ஒர்க் இருக்கு, அதை எப்படி சொல்லி கொடுக்கணும். ரன்னிங் ஈவெண்ட்னா அடுத்த வாரம் என்ன ஒர்க், அடுத்த வாரத்துக்கு மட்டும் என்ன ஒர்க்கு, அதை எப்படி சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு லோக்கல் லாங்குவேஜ், அந்த ஏரியாவோட மதர் டங்கில் அந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பெஸ்ட் டீச்சர் ஸ்போர்ட்ஸ் டுட்டோரியல் வீடியோஸா அவங்க எடுப்பாங்க. அது சேனல்ல ரிலே ஆகும். அதை டீச்சர்ஸ் பார்த்துக்க வேண்டியது. அது மட்டும் இல்லாம பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் ஒவ்வொரு வாரமும் மண்டே 1:30 to 1:45, சாட்டர்டே 1.5 மணி நேரம் டுட்டோரியல் வீடியோ. அதுல அடுத்த வாரம் என்ன பிளான், அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண ஒவ்வொரு டீச்சரும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத எக்ஸ்பர்ட் பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் மண்டே 1:30 to 1:45 அந்த ஸ்கூல் பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் ஒரு மீட்டிங் போட்டு எல்லா ஸ்டாஃபுக்கும் இந்த வீக் பிசிக்கல் எஜுகேஷனோட பிளான் என்ன அதை சொல்லிடுவார். இது போக சாட்டர்டே டைம் டேபிள் அப்பப்போ ஃபேமஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஒரு என்கரேஜ்மெண்ட்டுக்காக, ஒரு மோட்டிவேஷனுக்காக
அந்த எக்ஸ்பர்ட் ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் அவங்க டுட்டோரியல் வீடியோஸை ரிலே பண்ணும்போது அதே நேரத்தில் ஒரு 10 மினிட்ஸ் ஒரு 15 மினிட்ஸ் ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சனை கூப்பிட்டு வந்து அவங்கள வந்து பேச சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கல் எஜுகேஷன் பிளான் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். டைம் டேபிள் வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரு காமன் டைம் டேபிள், காமன் ஒர்க் லோட். ஏன்னா ஸ்கூலுக்கு வந்து ஒர்க் லோட் மாறுது அப்படின்னா இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்னு வரும்போது யாராவது ஒரு சில டீச்சர்ஸ் வந்து நான் இதை செய்வேன் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். பட் அது வந்து அங்கே இருக்கக்கூடிய ஹெட் மாஸ்டருக்கு வந்து ஒரு தேவையில்லாத பிரச்சனையாக வரலாம். அதனால யூனிஃபார்மாக இந்த சப்ஜெக்ட் டீச்சர் தான் இந்த ஸ்டேட் முழுசும் ஃபிசிக்கல் எஜுகேஷனில் இந்த சப்ஜெக்ட்டுக்கு இன்சார்ஜ் அப்படின்னு கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான பேசிக் டுட்டோரியல் வீடியோஸ், அவங்களுக்கு தேவையான ட்ரைனிங் மேனுவல் அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டைம் டேபிள் ஒன்று காமனாக ஃப்ரேம் பண்ணி இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் ஈவெண்ட் வாரியாக பிரிக்க முடியாது. இவங்க வந்து ரன்னிங் ஈவெண்ட்ஸ், இவங்க வந்து த்ரோயிங் ஈவெண்ட்ஸ்னு பிரிக்க முடியாது. ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட், ஒரு 6th ஸ்டாண்டர்ட் வரைக்குமே டைம் டேபிளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எல்லா ஈவெண்ட்டும் விளாடுங்க. அவ்வளோதான். 6th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லாருமே எல்லா ஈவெண்ட்ஸும் அந்த இயர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அகடமிக் இயர் முடிகிறதுக்குள்ளே டைம் டேபிள் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 6th ஸ்டாண்டர்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே யோகா அண்ட் மெடிடேஷன் இத்தனை அவர், நியூட்ரிஷன் அண்ட் ஹைஜீன் இத்தனை அவர், கோகோ வந்து இத்தனை அவர், ரன்னிங் ஈவெண்ட்ஸில் ஒவ்வொரு ஈவெண்ட்டும் இத்தனை தடவை, த்ரோயிங் ஈவெண்ட்ஸ் இத்தனை தடவை அப்படின்னு 6th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அவங்க அதை முடிச்சுக்கிட்டே வரணும். 6th ஸ்டாண்டர்ட் வரும்போது அந்த ரெக்கார்டு அவங்க கையில் இருக்கணும். அந்தந்த சப்ஜெக்ட் டீச்சர் அந்தந்த ஈவெண்ட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எந்தெந்த ஸ்டூடெண்ட் வந்து எந்தெந்த ஈவெண்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக 6th ஸ்டாண்டர்டில் ஈவெண்ட்டை பிரிச்சிடணும். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் ரன்னிங் ஈவெண்ட்ஸ், இவங்கெல்லாம் த்ரோயிங் ஈவெண்ட்ஸ், இவங்கெல்லாம் இந்தந்த கேம்ஸுக்கு சூட்டபிளாக வருவாங்க. இது போக எல்லாருமே 10th வரைக்கும் யோகா அண்ட் மெடிடேஷன், நியூட்ரிஷன் அண்ட் ஹைஜீன் வந்து ப்ராப்பராக கற்றுக்கணும். கரெக்டாக 6th ஸ்டாண்டர்டில் மற்ற ஈவெண்ட்டில் அவங்க பிரிச்சுடுவாங்க. பிரித்து திரும்ப குரூப் பண்ணிவிடுவாங்க. அப்போ 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஈவெண்ட் வாரியாக குரூப்பாக இருப்பாங்க. அப்படி ஈவெண்ட் வாரியாக குரூப்பாக பிரித்து அது ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் ஒரு சப்ஜெக்ட் டீச்சரை இன்சார்ஜாக ஃபிக்ஸ் பண்ணி ஓவரால் சூப்பர்விஷனை ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் கையில் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு 500 ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஸ்கூலில் இருந்தாலும் அவங்களுக்கு ப்ராப்பராக ஃபிசிக்கல் எஜுகேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது 200 ஹவராவது ஃபிசிக்கல் எஜுகேஷனை அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு 200 ஹவர்ஸ் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன், ப்ராப்பர் ஃபிசிக்கல் எஜுகேஷன் எல்லா ஈவெண்ட்ஸையும் 6th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் விளையாட வச்சு 6th ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம் ஈவெண்ட் வாரியாக குரூப் பண்ணி அதுலேயும் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேணால் வில்லிங் இருந்தால் மல்டிபிள் ஈவெண்ட்ஸில் வந்து அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கங்க, இல்லைன்னா சிங்கிள் ஈவெண்ட்டை கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது 10th முடிக்கும்போது அவர் கண்டிப்பாக ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸில் ஒரு மாடரேட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும். பெஸ்ட்டு ஃபார் பெஸ்ட்டு அதெல்லாம் விட்டுரும். ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸில் அவர் ஒரு மாடரேட் பெர்ஃபார்மராவது இருக்கும். ஸோ இப்படி கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணா, ஏன்னா கவர்மெண்ட் வந்து ஃபண்டு கொடுக்குறாங்க, ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறாங்க, யூனிஃபார்ம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, புக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, சாப்பாடு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதெல்லாம் நல்ல விஷயம் தான், இதெல்லாம் குறைய சொல்ல முடியாது. அது போக நிர்வாக ரீதியாக சில சப்போர்ட். ஏன்னா ஒரு சில ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் அவங்களுக்கு ஏதோ ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு ஏதோ கடமைக்கு நடத்துவாங்க. ப்ரோக்ராம்லாம் கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. சீஃப் கெஸ்ட்டை கூப்பிட்டு வந்து ஆனுவல் டே நடத்துவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸ்போர்ட்ஸ் டேலாம் ஏதோ கடமைக்கு நடத்திட்டு விட்டுறலாம். பட் அதனால் பாதிக்கப்பட போகிறது யார்? ஸ்டூடெண்ட்ஸ் தான். அப்போ எல்லா ஸ்கூலும் ஒரு மினிமம் ஸ்டாண்டர்டில் இருக்கணும். அவங்களுக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க, ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறாங்க, ஃப்ரீ யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க, ஃப்ரீ சாப்பாடு கொடுக்குறாங்க. பட் எஜுகேஷனோட ஸ்டாண்டர்ட் ஃப்ரீயாக இருந்தாலும் அந்த ஸ்டாண்டர்டு வந்து கண்டிப்பாக ஒரு லிமிட்டுக்கு மேலே இருக்கணும். அப்படின்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அவங்களால முடியாத சில விஷயங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் கொடுக்கணும். வீடியோஸ் வந்து கவர்மெண்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி ஆனுவல் டே, ஸ்போர்ட்ஸ் டே இதெல்லாம் நடத்தும் போது கெஸ்ட்டை வந்து ஆன்லைனில் ஏற்பாடு பண்ணணும். எல்லா ஸ்கூல்ஸுக்கும் இன்றைக்கி காமனாக ஆனுவல் டே இன்றைக்கி சாயங்காலம் வச்சுக்கிங்க. இந்த பாருங்கள், இவர் தான் ஃபேமஸ் ஆக்டர், இல்லை இவர் தான் இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கிட்டையும் பேசுவாங்க, இல்லை பிரசிடெண்ட் வந்து இன்றைக்கி பேசுவார். ஏன்னா காமனாக ஒரு விஷயம் நடத்தும்போது பிரசிடெண்ட்டே வரலாம். இன்றைக்கி ஆனுவல் டேக்கு பிரசிடெண்ட் வராது. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஃபஸ்ட் மார்க் வாங்கினவங்க, தொடர்ச்சியாக ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினவங்க, அட்டண்டன்ஸ் 100% இருக்கும், அவங்களுக்கு பிரசிடெண்ட் வந்து விஷ் பண்ணுவார். ஒரு 100 ஸ்கூல்ஸ்க்கு இன்றைக்கி ஆனுவல் டே வச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு 100 ஸ்கூலுக்கு ஆனுவல் டே. 100 ஸ்கூல்ஸில் இருக்கக்கூடிய அந்த ப்ரைஸ் வின்னரை வந்து பிரசிடெண்ட் வந்து விஷ் பண்ணுறது ஒரு முடியாத விஷயமா இருக்காது. அப்படி ஒரு ஸ்டாண்டர்டை வந்து செட் பண்ணி
அந்த ஸ்டாண்டர்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் வந்து கவர்மெண்ட் புஷ் பண்ணி மேலே கொண்டு வராங்க அப்படின்னா அப்போ ஸ்டாண்டர்ட் யூனிஃபார்மாக இருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோவோட லாஸ்ட் பார்ட்டுக்கு வந்தாச்சு. என்னுடைய இன்டென்ஷன் எல்லாமே எதிர்காலத்தில் எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும். என்னுடைய இன்டென்ஷன் வந்து இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் எஜுகேஷன் சிஸ்டத்தை குறை சொல்கிற நோக்கம் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா இருக்கிறதுனால தான் இந்தியன்ஸ் ஆர் நவ் ஆக்குப்பையிங் ஹையஸ்ட் சேர்ஸ் இன் மெனி கண்ட்ரிஸ். பட் என்ன ஒரே ஒரு மன வருத்தம் அப்படின்னா, ஸ்டேட் போர்டு இருக்குது, மெட்ரிகுலேஷன் இருக்குது, சிபிஎஸ்சி இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் இருக்குது, தமிழ் மீடியம் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் எய்டட் இருக்குது, ப்ரைவேட் இருக்குது. இதில் எதில் படித்தாலும் ஸ்டாண்டர்ட் ஒன்று தான் அப்படின்னு சொல்ல முடியுமான்னா என்னால் கான்ஃபிடெண்ட்டாக சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டத்தை நீங்கள் எப்போதும் போல் ரிவைஸ் பண்ணும்போது, ஒன்றும் அவசரம்லாம் இல்லை, நீங்கள் எப்போதும் போல் ரிவைஸ் பண்ணும்போது நீங்களே சிலபஸை கொடுங்க, அதுக்கான புக்ஸை நீங்களே கொடுங்க. அது ஸ்கூல் எஜுகேஷனோ காலேஜ் எஜுகேஷனோ சிலபஸை நீங்களே கொடுங்க, அதுக்கான புக்ஸை நீங்களே கொடுங்க. அது முக்கியமாக அந்த புக்ஸில் இருக்க கண்டென்ட்டை படித்தா போதும், நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற அஷூரன்ஸை கொடுங்க. ஸ்கூல் எஜுகேஷனில் ஒரு டாப்பிக்கு இனாஃப் டைம் இருக்கிற மாதிரி ஒரு டைம் டேபிளை ஃப்ரேம் பண்ணி கொடுங்க, அதுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுங்க. அது முக்கியமாக ஃபிசிக்கல் எஜுகேஷன். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒரு வருஷத்துக்கு 200 ஹவர்ஸ் 200 ஹவர்ஸ் ஃபிசிக்கல் எஜுகேஷனில் இன்வால்வ் ஆகிற மாதிரி ஒரு செட்டப்பை கிரியேட் பண்ணி கொடுங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்கூல் எப்படி இருக்கும், அந்த ஸ்கூலோட ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கும், அது வந்து இப்போ இருக்கிற ஸ்டாண்டர்டை காட்டிலும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஸ்டாண்டர்டாக இருக்குமா இல்லையா, நீங்கள் தான் சொல்லணும். தேங்க்யூ.